வெல்கம் டு பூமா மல்டி கிரியேஷன். நான் உங்கள் கால்நடை மருத்துவர் டாக்டர் மணிமுத்து பேசுகிறேன். வணக்கம். செம்மறியாடு வளர்ப்பு பார்ட் 2. நம்ம ஏற்கனவே பார்த்த செம்மறியாடு வளர்ப்பு பார்ட் 1ல் செம்மறியாடு ஏன் சூஸ் பண்ணணும், செம்மறியாடு ஏன் வளர்க்க வேண்டும், அதனால் என்ன லாபம், அதனோட முக்கியத்துவம் என்ன, செம்மறியாடுகளுடைய என்னென்ன வகைகள் இருக்குது, அதாவது என்னென்ன பிரீட்ஸ் இருக்குது, அந்த செம்மறியாடு குட்டிகள் எப்படி பராமரிக்கிறது, செம்மறியாடுகளுக்கு உணவு எப்படி வழங்குறது, இது சம்மந்தமாக நம்ம பார்ட் 1ல் பார்த்துருக்குறோம். இப்போ பார்ட் 2ல் கமர்ஷியலாக செம்மறியாடு எப்படி வளர்க்குறது, லாபகரமாக எப்படி செம்மறியாடு வளர்க்குறது, குறைந்த முதலீட்டை எப்படி இரட்டி பார்க்குறது, நாம் செம்மறியாடுகளுக்கு என்னென்ன விதமான நோய்கள் வரும், அதற்கு என்னென்ன தடுப்பு முறைகள், என்னென்ன தடுப்பு ஊசிகள் என்னென்ன போட வேணும், குடல் புழு நீக்கம் எப்படி செய்தல், உண்ணி குளியல் எப்படி செய்தல், மற்றும் செம்மறியாடு சம்பந்தமான புதிய சுவாரஸ்யமான தகவல்களோட இந்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். செம்மறியாடு வளர்ப்பு பார்ட் 1 அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் ஏரியாவில் நான் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அதையும் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி செம்மறியாடு வளர்ப்பில் முதலீட்டை இரட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது எப்படி அப்படின்னா, ஒரு செம்மறியாடு ரூபாய் 3000 ரூபாய்க்கு நம்ம செம்மறியாடு குட்டி நம்ம வாங்கலாம். இதே நீங்கள் 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9000லேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் 3000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறீங்க, நமக்கு கிடைக்கிறது 10,000 ரூபா, 9000லேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் நமக்கு வரும் வாய்ப்பு 6 மாதத்தில் கிடைக்குது. ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, செம்மறியாடு கிடா நீங்கள் 6 மாதம் வளர்க்குறோம். இதை நம்ம இடம் தான் இருக்கணும், மேய்ச்சல் தான் போகணும் கூட அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலையே நம்ம பட்டியிலே சொந்தமாக வீட்டு பட்டியிலே அடைச்சிக்கிட்டு வீட்டிலே இந்த ஊறுகாய் புல் வாங்கி நம்ம கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கோயப்பசு, 29, கோஃபோரு, வேலி மசால், முயல் மசால், இது மாதிரி புல்லுகளை நம்ம தோட்டத்தில் நம்ம போட்டு அந்த புல்லை சாப் கட் பண்ணி நம்ம அது மூலமாக கொடுத்து பராமரிக்கலாம். இல்லை கொஞ்சம் தீவனமும் கொஞ்சம் மேய்ச்சலும், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மேய்ச்சலுக்கு பிறகு இந்த அடர் தீவனம், இந்த பசுந்தீவனம் இதெல்லாம் வீட்டிலே வச்சு நம்ம கொடுத்து பராமரிக்கலாம். இது மூலமாக செம்மறியாடு வளர்ப்பில் மிகப்பெரிய லாபத்தை நம்ம ஈட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கமர்ஷியலாக எப்படி செம்மறியாடு வளர்க்குறது பார்த்தோம். இதை ரியலாக நம்ம பக்கத்தில் இருக்க ஒரு பண்ணையை போய் இதில் எப்படி கமர்ஷியலாக அந்த ஷீப் வளர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணை, அதாவது ரோஹிணி ஒருங்கிணைந்த பண்ணை தெம்மாவூர். இது புதுக்கோட்டையிலிருந்து செங்கிப்பட்டி போற பாதையில ஒரு தெம்மாவூர்ங்கிற வில்லேஜ்ல இந்த பண்ணை இருக்கு. இந்த பண்ணையில கறவை பசு வளர்க்குறாங்க, செம்மறியாடு வளர்க்குறாங்க, கோழி, நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. இது இல்லாம மற்ற வளர்க்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்ப செம்மறியாடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 அடி நீளம், 120 அடி அகலம், அப்படிங்கிற கிட்டத்தட்ட 9600 ஸ்கொயர் ஃபீட்ல இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 9600 ஸ்கொயர் ஃபீட்ல 300 ஆடு வளர்க்குறாங்க. 300 ஆடு, அதாவது கிடா, செம்மறியாட்டு கிடா வளர்க்குறாங்க. இவங்க வாங்கும்போது ஒரு 10 கிலோ ரேஞ்சில் இந்த ஆடு வாங்கியிருக்காங்க. 10 கிலோ அன்னைக்கு 500 ரூபா வளர்ப்பு குட்டிங்கிறதுனால 5000லேருந்து 6000 ரேஞ்சில் இந்த குட்டி வாங்கியிருக்காங்க. இதை ஒரு 6 மாதம் வளர்த்து ஒரு 35 கிலோ வரும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆவரேஜா 27லேருந்து 30 கிலோ வரைக்கும் இப்போதைக்கு இருக்கு. இன்னும் 2 மாதம் வளர்த்தாங்கன்னா 35லேருந்து 40 கிலோ வரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பண்ணையில பார்த்தீங்கன்னா டோட்டலா 9600 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 80 அடி நீளம், 120 அடி அகலம். இது ஃபுல்லாவே ஒரு ஷீட், அதாவது இந்த மெட்டல் ஷீட்ல ஃபுல்லா கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மெட்டல் ஷீட் போட்டு ஒரு 7 அடி க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த டோட்டல் ஸ்பேஸை ஒரு 1/3 பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 1/3 பார்ட்டை 9600 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு 1/3 கிட்டத்தட்ட ஒரு 30 அடி அகலத்துக்கு
அதை தனியாக கட் பண்ணிட்டாங்க. அந்த உள்ள வந்து ஒரு டைமண்ட் நெட்டு, இந்த இடத்துல வந்து ஒரு சைடில் வந்து ஷெல்டருக்காக நிழலுக்காக கொஞ்சம் ஷெட்டு போய் இறக்கியிருக்காங்க. இந்த நிழல் ஷெட்டில் வந்து ஒரு பார்ட்டில் மட்டும் ஒரு எலிவேட்டட் ஃப்ளோர், அந்த எலிவேட்டட் ஃப்ளோர் மாதிரி, அதாவது ஒரு மேடை மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மேலே ஏறுறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் ரெடி பண்ணிக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, ஆடு வந்து போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மேலே போய் படுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் போய் படுத்துக்கிறோம். அதில் அந்த புழுக்கையெல்லாம் போடும்போது நேராக கீழே விழுந்து. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த 1/3 வந்து ஆட்டை எப்போதுமே அடைச்சி வச்சிருப்பாங்க. இன்னொரு 3/4 ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க. தீவன தொட்டி வந்து சிம்பிளாக அவங்க என்ன பண்ணணுமோ அதாவது லோ காஸ்ட் மெத்தடில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரம்மை வந்து 2 பார்ட்டாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா பைப்பு, பெரிய சைஸ் பைப்பு, அதாவது 20 இன்ச்சு பைப்பு, அந்த பைப்பை வந்து 2ஆக கட் பண்ணி அதை வந்து செட் பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் ஒரு செட்டிங் ரெடி பண்ணி அந்த பைப்பை வந்து அதில் சொருகிட்டாங்க. இரும்புல வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி செஞ்சு அந்த ஸ்டாண்டுக்குள்ளே அதை பைப்பை சொருகிட்டாங்க. அதில் வந்து நம்ம தீவனத்தை போடுறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு வட்டா, அதாவது இரும்பு சட்டி, பெரிய பெரிய சட்டி வந்து ஒரு 10-20 சட்டி உள்ளே வச்சுருக்காங்க. அதில் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ தீவனம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆடை வந்து செம்மறியாடுனா நம்மளாம் என்ன நினைப்போம், வெளியில் அவுத்து தான் மேய்ப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு நாள் கூட வெளியில் அவுத்து வர்றதே இல்லை. இது எல்லாமே உள்ள இன்டோரில் தான் நடக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் தீவனம் வந்து சோளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சோளம், மக்காசோளம் நல்லா பூக்கிற நல்லா கருத்து டயத்தில் வாங்கி அதை வந்து சாப் கட்டர் மிஷினில் சாப் கட் பண்ணி போடுறாங்க. அது இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து வேலி மசால் இருக்குது, கோஃபோர் புல் இருக்குது, கோயபஸ் 29 புல் இருக்குது. இந்த 3-4 புல்லே இது ரொட்டீனாக உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதை டெய்லி கட் பண்ணி போடுறாங்க. இது இல்லாமல் கடலைக்கொடி வச்சுருக்காங்க. கடலைக்கொடி போர் மாதிரி அடைஞ்சி வச்சுருக்காங்க. அதையும் வந்து மிஷினில் கொடுத்து சாப் கட் பண்ணி தூளாக்கி அதையும் வந்து இந்த ஃபீடரில் போட்டுடுறாங்க. இது இல்லாமல் இவங்க வந்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்ன இந்த பார்த்தீங்கன்னா, அதாவது சைலேஜுங்கிறது ஊறுகாய் புல். இந்த புல் வந்து ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிறாங்க. எதுக்காக வாங்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னா, திடீர்னு வந்து நம்ம வந்து ஏதாச்சும் மழை நேரத்துலையோ புல் வெட்ட முடியல போகலையோ, ஏதாச்சும் புல் நம்ம டயத்துக்கு கொண்டு வர முடியல அப்படின்னா, தீவனம் நம்ம கொடுக்க முடியல அப்படின்னா, இந்த நேரத்தில் வந்து இந்த சைலேஜ் புல்லை வந்து எடுத்து அதை வந்து அந்த தொட்டியில் போட்டுறாங்க. அதெல்லாம் அழகாக சாப்பிட்டுக்குது. ஆரம்பத்தில் 2-3 நாளைக்கு கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ணுது, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சுது. ஒரு ஆட்டுக்கு வந்து அதிகபட்சம் 250 கிராம்லேருந்து 500 கிராம் வரைக்கும் நம்ம வந்து சைலேஜ் புல் கொடுக்கலாம் ஒரு வேலைக்கு. அது இல்லாமல் கலப்பு தீவனம் ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு 250 கிராம், காலையில் ஒரு 250 கிராம், அதாவது ஒரு ஆட்டுக்கு வந்து 250 கிராம் கணக்கு பண்ணி 300 ஆடு இருக்குது அப்படின்னா 300 ஆட்டுக்கு தகுந்த அளவுக்கு 100 ஆட்டுக்கு வந்து 25 கிலோ, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 1.5 மூட்டை, அதை 75 கிலோ அளவுக்கு தீவனம் வந்து டெய்லி அந்த டப்பாவில் கொட்டி விட்டுறாங்க. அந்த டப்பாவில் தீவனத்தை சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்தில் தண்ணி இருக்குது, தண்ணி குடிச்சிக்கிறது. இவ்வளோதான் இந்த இதில் மெயினாக பராமரிப்பு வேலை பண்ணுறாங்க. இது வந்து கமர்ஷியலாக இந்த பண்ணையை வந்து பராமரிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் அதுக்கு உரிய பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.